ஹாய் நான் Adeeb. Xiaomi பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக அவங்களோட Mi 11 சீரீஸில் Mi 11 லைட்டுங்கிற ஒரு ஃபோனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூலு, குவிக் ஸ்டார்ட் கைட் அண்ட் வாரண்டி கார்டு, சார்ஜிங் அடாப்டர், டைப் சி சார்ஜிங் கேபிள், டைப் சி டு 3.5mm ஹெட்ஃபோன் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஒரு ஃபோன் கேஸ். இவ்வளோ தான் இந்த பாக்ஸுக்குள்ளே வருது. அடுத்து இந்த ஃபோனை பற்றி பார்க்கலாம். Xiaomi இந்தியாவில் லான்ச் பண்ண ஃபோன்ஸ்லேயே ரொம்பவே ஸ்லிம்மஸ்ட் அண்ட் லைட்டஸ்டான ஸ்மார்ட் ஃபோன் தான் இந்த Mi 11 லைட்டுங்கிற ஃபோனு. இந்த ஃபோனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 157 கிராம் மட்டும்தான் வருது. ரொம்பவே லைட் வெயிட்டான ஃபோன் தான் இது. இந்த ஃபோனோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6.99 தான் வருது. ஒரு பென்சிலோட திக்னஸ் தான் இந்த ஃபோனுக்கு Xiaomi கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியமான ஒரு டிசைன் பேட்டர்ன் தான் Xiaomi இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. டஸ்கானி கோரல்ங்கிற கலர் வேரியன்ட் தான் இப்போ நம்ம கையில் வச்சுருக்குது. இந்த ஃபோன் இன்னும் 2 கலர் வேரியன்ட்டில் வருது. ஜாஸ் ப்ளூ, வினேட் பிளாக். இதில் வினேட் பிளாக்ங்கிற கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா க்ளோசி ஃபினிஷில் தான் கொடுத்துருக்காங்க. க்ளோசி ஃபினிஷ்னால உங்களுக்கு தெரியும் நம்ம கையில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே ஃபோனோட பேக் சைடில் ஈஸியாக பிக்கப் ஆகும். அப்போ அடிக்கடி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மீதி இருக்கிற 2 கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் தான் வருது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் தான் நான் எப்பயுமே சூஸ் பண்ணுவேன். நீங்கள் இந்த ஃபோன் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பிளாக் கலர் வேரியன்ட் எடுக்காதீங்க. பிளாக் கலர் வேரியண்ட்டை விட இந்த டஸ்கானி கோரல்ங்கிற கலர் வேரியண்ட்டும் ஜாஸ் ப்ளூங்கிற கலர் வேரியண்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையான டிசைன் தான் Xiaomi இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோனோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஒரு எல்இடி ஃப்ளாஷும் வருது. அப்புறமா ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா Xiaomi ஒரு பிராண்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டனும் பவர் பட்டனும் வருது. பவர் பட்டனில் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட மேலே பார்த்தீங்கன்னா செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு, ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஃபோனோட லெஃப்ட் சைடில் ஒன்றுமே கொடுக்கல. ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், டைப் சி சார்ஜிங் போர்ட்டு, பிரைமரி மைக்ரோஃபோன், சிம் கார்டு ஸ்லோட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சிம் கார்டு ஸ்லோட்டு தான் வருது. அதாவது நம்மளால் ஒரே டைமில் 2 சிம் கார்டு இல்லாட்டி ஒரு சிம் கார்டு ஒரு மெமரி கார்டு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அப்புறமா இந்த ஃபோனில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த 2 ஸ்பீக்கர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சின்னதாக சவுண்டு வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம யூஸ் பண்ண நமக்கு அந்த சவுண்டு பழகிரும். அது அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது. லைட்டாக ஒரு வேரியேஷன்ஸ் இருக்குது. அதை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். அடுத்ததான் நம்ம அந்த ஃபோனோட டிஸ்பிளே பற்றி பார்க்கலாம். 6.55 இன்ச்சுக்கான ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் AMOLED டிஸ்பிளே தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேயோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே தின்னான பெசல் தான் இந்த ஃபோனோட டிஸ்பிளேக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா டிஸ்பிளேல ஒரு பஞ்சோல் கேமராவும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த ஃபோனோட டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா HDR10 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 10 பிட் கலர் டெப்த் இருக்கிற டிஸ்பிளே தான் இந்த ஃபோனில் Xiaomi கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியான டிஸ்பிளே தான் Xiaomi இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த டிஸ்பிளேல 90 ஹெர்ட்ஸுக்கான ரிஃப்ரெஷ் ரேட்டும் 240 ஹெர்ட்ஸுக்கான டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த ஃபோனோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பார்த்தீங்கன்னா கோர்னிங் Gorilla 5 ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த ஃபோனில் வர ப்ராசஸர் பற்றி பார்க்கலாம். Qualcomm Snapdragon 732G ப்ராசஸர் தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 8 நானோமீட்டர் டெக்னாலஜியில் பில்ட் பண்ணியிருக்க ப்ராசஸர் தான். Adreno 618 தான் இதில் கொடுத்துருக்கிற GPU. அப்புறமா இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா லிக்விட் கூலிங் டெக்னாலஜியும் Xiaomi கொடுத்துருக்காங்க. LPDDR4X RAM டைப் தான் இந்த ஃபோனில் வருது. UFS 2.2 ஸ்டோரேஜ் டைப் தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 4250 mAh ஒரு பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. 33 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் இருக்குது. அந்த 33 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் நமக்கு பாக்ஸிலே Xiaomi இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஒரு 70 நிமிஷத்துல இந்த ஃபோனை நம்மளால ஃபுல் சார்ஜ் பண்ண முடியும். அப்புறமா இந்த ஃபோன் அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 11 தான் வருது. MIUI 12 தான் இதோட யூசர் இன்டர்ஃபேஸ். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டாலாகவே ரொம்ப ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த ஆப்ஸ் தேவையில்லாட்டி அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் Xiaomi இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து அந்த ஃபோனில் வர கேமரா பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 64 மெகா பிக்சலுக்கான பிரைமரி லென்ஸ் தான் இந்த ஃபோனில் வருது. f1.79 தான் இதோட அப்பச்சர் வருது. அப்புறமா ஒரு 8 மெகா பிக்சலுக்கான அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. f2.2 தான் இதோட அப்பச்சர் வருது. அப்புறமா ஒரு 5 மெகா பிக்சலுக்கான ஒரு மேக்ரோ லென்ஸ் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 மெகா பிக்சலுக்கான ஒரு செல்ஃபி கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஃபோனில் பார்த்தீங்கன்னா 4K வீடியோஸ் நம்மளால் 30 ஃப்ரேம் பர் செகண்டில் ஷூட் பண்ண முடியும். அப்புறமா 1080p வீடியோஸ் பார்த்தீங்கன்னா 30-60 fps ஷூட் பண்ண முடியும். அப்புறமா 960 fps ஸ்லோ மோஷன் வீடியோஸ் நம்மளால் 720p ரெசல்யூஷனில் எடுக்க முடியும். இந்த ஃபோன்லேருந்து எடுத்த கேமரா சாம்பிள்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கூட இன்க்ளூட் பண்ணுறேன்.
லாஸ்ட்டாக இந்த ஃபோனோட ப்ரைஸை பற்றி பார்க்கலாம். 6GB 128GB வேரியண்ட்டுக்கு 21,999 ரூபாயும், 8GB 128GB வேரியண்ட்டுக்கு 23,999 ரூபாயும் தான் வருது. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா மீ ஸ்டோர்லையும் ஃப்ளிப்கார்ட்லையும் அவைலபிளாக இருக்குது. மீ ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கான டிஸ்கவுண்ட்ஸ் இப்போதைக்கு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மீ ஸ்டோரில் செக் பண்ணுங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குதா இல்லைங்கிறத. ஓவரால் இந்த ஃபோனை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே ஒரு ப்ரீமியமான ஒரு டிசைன் தான் Xiaomi இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டிஸ்பிளே தான் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு நார்மல் யூஸராக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தான் இந்த Mi 11 Liteங்கிற ஃபோன் இருக்கும். ஆனால் இந்த ஃபோனில் 5G இல்லைங்கிறது ஒரு நெகட்டிவ் தான். இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ வர எல்லா ஃபோன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா 5G சப்போர்ட் இருக்குது. ஆனால் இந்த ஃபோனில் 5G கிடையாது, 4G மட்டும்தான். இது ஒரு நெகட்டிவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இப்போதைக்கு 5G கிடையாது. 5G இந்தியாவுக்கு வரணும்னா எப்படியும் ஒரு 2 வருஷமாச்சு ஆகும். இப்போ வர 5G ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்டு இல்லாட்டி 2 பேண்டுக்கான சப்போர்ட்டு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து 5G ஃபோனை வாங்க வேண்டாம் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஃபோனோட டிசைன் அண்ட் டிஸ்பிளே பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஃபோனை சூஸ் பண்ணுங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் எந்த வித குறையுமே கிடையாது. ரொம்பவே ஒரு நல்ல ஃபோனு தான். 5G இல்லைங்கிறத மட்டும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஃபோன் தான் இது. ரொம்பவே ஸ்லிம் அண்ட் லைட்டஸ்டான ஃபோன் தான் இது. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த ஃபோனு. அப்போ இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.